ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு படித்ததில் பிடித்தது. இப்போ நம்ம சேனலில் பார்க்க போகிற முக்கியமான பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் ஒரு 1 வீக் முன்னாடி நான் பேபி கேர் போடலாமா அப்படின்னு சொல்லி நான் கேட்டிருந்தேன். அதுக்கு ஒரு 536 பேர் ஓட் பண்ணியிருக்கீங்க. போடலாம்னு 88% சொல்லியிருக்கீங்க. ஸோ அதனால இன்றைக்கி நம்மளோட ஃபர்ஸ்ட் பேபி கேர் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணிகிட்டு இருக்கேன். இதில் நான் ரொம்ப முக்கியமான எல்லா பேரண்ட்ஸுக்கும் ரொம்ப தேவையான என்னோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணிகிட்ருக்கேன். ஓட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். இப்போ வாங்க நம்ம டாபிக் உள்ளே போகலாம். அதாவது பார்த்திங்கன்னா, இப்போலாம் நிறைய குழந்தைங்களுக்கு வீட்டில் இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஓவர் சளி, வீசிங், ஆஸ்துமா பிராங்கிட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள் தான் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணுறாங்க இப்போல்லாம் அப்படின்னா, நம்ம அலோபதி மெடிசன், அதாவது டாக்டர்ஸ் கிட்ட நம்ம நார்மலாக போனோன்னா அவங்க அஸ்தாலின் பஃப் யூஸ் பண்ண சொல்கிறாங்க. அப்படி இல்லைன்னா புடிகாட் பஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது ரெண்டையுமே யூஸ் பண்ண சொல்கிறாங்க. அதை பார்த்திங்கன்னா நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. எப்போ சளி பிடிச்சாலுமே பார்த்திங்கன்னா இந்த பஃப் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒருவேளை ரொம்ப வீசிங்கோ இல்லை சளியோ ரொம்ப ஜாஸ்தி ஆகிடுச்சுன்னா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு புகை வைக்கிறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அது நிறைய பேர் பண்ணியிருப்பீங்க. கண்டிப்பாக பேரண்ட்ஸ் அதை கண்டிப்பாக நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க. இல்லைனா வீட்டிலே இந்த மாதிரி ஹஃப் பஃப் கிட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிட்டை வாங்கி வச்சு வீட்டிலே நீங்கள் யூஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ இது ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம். அது குழந்தைங்க இந்த புகை வைக்கும்போது படுற பாடை பார்க்கணுமே. அதுவும் குட்டி குழந்தைங்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே அழுவாங்க. ஸோ அதை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதிலிருந்து நம்ம எப்படி ரிலீஃப் ஆகுறது, நான் என்ன பண்ணி ரிலீஃப் ஆனேன், இது ஒரு நிரந்தரமான சொல்யூஷன். ஸோ கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் நான் ஹோம் ரெமெடி என்னன்னு சொல்லிடுறேன். என்னோட பையனுக்கும் இப்படி தான் இருந்தது. பார்த்திங்கன்னா அடுத்து எப்போல்லாம் எவ்ரி மந்த் 1 மந்த்துக்கு ஒரு தடவை சளி பிடிக்கும். ஸோ உடனே நான் டாக்டர் கிட்டே போன உடனே டாக்டர் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, லைட்டாக வீசிங் இருக்குது, லைட்டாக ஆஸ்மா பிராங்கிட்டிஸ் இருக்குது, ஸோ இந்த மாதிரி இருக்குது, நீங்கள் இந்த அஸ்தாலின் பஃப் யூஸ் பண்ணுங்கள், புடிகாட் பஃப் யூஸ் பண்ணுங்கள், 1 மந்த்துக்கு யூஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு அது ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. அப்போ நம்ம குழந்தைக்கு எப்படி இம்யூனிட்டி டெவலப் பண்ணுறதுன்னு நான் யோசிக்கும் போது நான் பண்ண ஹோம் ரெமெடி இது தாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் பார்த்தா தெரியும். இது கற்பூரவல்லி இலை இல்லைன்னா ஓமவல்லி இலைன்னு சொல்லுவாங்க. இது இப்போல்லாம் நம்ம வீட்டிலே எல்லாருமே வச்சுருக்காங்க. நம்ம வீட்டிலே இது வளர்க்கலாம். ஸோ இந்த இலையில் ஒரு 2 இலை எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா துளசி நம்ம வீட்டிலே தாராளமாக வளர்க்கலாம். இல்லைன்னா பக்கத்தில் கிடச்சா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த துளசி இலையும் கொஞ்சம் ஒரு 10 இலையில் 10லேருந்து ஒரு 15 இலை வரைக்கும் எடுத்துக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா வெத்தலையில் பாதி இலை எடுத்தால் போதும். சின்ன பிள்ளைங்களாக இருந்தால், அதாவது ஒரு வயசுக்குள்ள குழந்தைங்களா இருந்தால் கால் வெத்தலை எடுத்தால் போதும். 5 வயசு அந்த மாதிரி 1 வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்களுக்கு பாதி எடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 3லேருந்து 4 மிளகு எடுத்துக்கிட்டு அப்புறம் கொஞ்சமாக சீரகம், இது எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா நல்லா ஃபஸ்ட்டு க்ரஷ் பண்ணிடணும். அந்த இலை எல்லாமே நல்லா நஞ்சு நல்லா க்ரஷ் பண்ணுற அளவுக்கு நல்லா க்ரஷ் பண்ணிடணும். க்ரஷ் பண்ணிவிட்டு அதில் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது நம்ம உடம்புக்கு இம்யூனிட்டி டெவலப் பண்ணி கொடுக்கும். ரொம்பவே ஒரு ஆன்டிபயாட்டிக், எந்த பாக்டீரியல் வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவுமே வராது. ஸோ இந்த மஞ்சள் இது எல்லாத்தையுமே நல்லா க்ரஷ் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு, நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ கஷாயம் தேவையோ அவ்வளோ அளவுக்கு தண்ணி ஊற்றி, இப்போ 3 டம்ளர் தண்ணி ஊற்றினீங்கன்னா அது 1 டம்ளர் ஆகிற வரைக்கும் நல்லா வற்ற விட்டுட்டு அதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுட்டு 3 வேளையும் 1 வயசுக்கு கீழே உள்ள குழந்தைங்களா இருந்தால் 3 ml கொடுங்க. 1 வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்களா இருந்தால் நீங்கள் தாராளமாக 5 ml கொடுக்கலாம். காலையிலையும் நைட்டு கொடுக்கலாம், இல்லைன்னா 3 வேளையுமே நீங்கள் கொடுக்கலாம். இந்த மாதிரி தேன் கலந்து நீங்கள் கொடுத்துட்டே வந்தீங்க, ரெகுலராக கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த தொல்லைகள் உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாகவே குறைய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் இதெல்லாமே, இதை நான் பண்ணதுக்கப்புறம் என்னோட குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையே இல்லாமல் போயிடுச்சு. அதாவது என்னென்னா, சித்தா வைத்தியத்தை நீங்கள் கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட் பண்ணுங்கள். நான் ஃபஸ்ட்டு டாக்டர் கிட்டே போயிட்டு இருக்கும்போது எவ்ரி மந்த் அஸ்தாலின் பஃப், புடிகாட் பஃப் இதெல்லாமே நான் யூஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். பட் எனக்கு ஒரு ஃப்ரெண்டு சொன்னாங்க, நீங்கள் சித்தா மெடிசன் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் குழந்தைக்கு அதுக்கப்புறம் சளி, நார்மலான சளி கூட பிடிக்காதுங்க. அந்தளவுக்கு நல்ல இம்யூனிட்டி டெவலப் பண்ணி கொடுக்குது, குழந்தைங்க நல்ல ஸ்ட்ரென்த்தாக வராங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் கூட ஃபஸ்ட்டு நம்பிக்கை இல்லாமல் தான் நான் அதுக்கப்புறம் போய் டாக்டர் கன்சல்ட் பண்ணேன். இங்கே சென்னை தாம்பரத்தில் ஒரு சித்தா மெடிக்கல் காலேஜ் இருக்குது. அங்கே பெய்டு ஓபிடி பார்ப்பாங்க.
அங்கே போய் நான் வந்து என்னோட குழந்தைக்கு கன்சல்ட் பண்ணேன். அடிக்கடி இந்த மாதிரி வருது, அடிக்கடி வந்து மெடிசன் எடுத்துக்கிற மாதிரியே வருது, இதுக்கு என்ன சொல்யூஷன் கேட்குறப்போ அவங்க வந்து ஒரு தடவை தான் நான் போய் ட்ரீட்மெண்ட்டுக்கே நான் போனேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் என் குழந்தைக்கு ஒரு தடவை கூட வீசிங் ப்ராப்ளமோ இல்லை ஒரு தடவை கூட இந்த மாதிரி பஃப் யூஸ் பண்ணுறதோ புகை வைக்கிறதோ இந்த மாதிரி பிரச்சனை வரவே இல்லைங்க. இது வந்து என்னோட அனுபவபூர்வமான உண்மையான விஷயம். நார்மலாகவே என்னோட குழந்தை உடம்புல வந்து இம்யூனிட்டி டெவலப் ஆகி அவனுக்கு இப்போ நார்மலாக சளி பிடிக்கிறது கூட ரொம்பவே குறைஞ்சி போச்சு. அந்தளவுக்கு வந்து நமக்கு ஒரு நல்ல இம்யூனிட்டி டெவலப் பண்ணி கொடுக்குது. அதனால தயவு செஞ்சு வந்து நீங்கள் உங்கள் குழந்தைக்கு இந்த மாதிரி இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக போய் ஒரு சித்தா டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள். சித்தா மெடிசன் எடுத்துக்கோங்க, நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட எக்ஸ்பீரியன்ஸை நான் ஷேர் பண்ணிட்டேன். ஸோ இதை யாருக்கெல்லாம் நீங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி